बोर्ड के बाहर खींचो, तमिल में सुनो। बोर्ड के बाहर खींचो, बाहर எப்ப பாருங்க இங்க வந்து உள்ள இருந்து செத்து போயிருக்கணும்ல. எங்க அப்பாவே காணோம். எங்க அப்பா எங்க போயிடாங்க அங்க விட்டுட்டு தனியா. எப்ப பாருங்க இங்க வந்து உள்ள இருந்து செத்து போயிருக்கணும்ல. எத்தனை பேர் பண்ணீங்குள்ள? எங்க அப்பாவே காணோம். எங்க அப்பா எங்க போயிடாங்க அங்க விட்டுட்டு தனியா. நானே எங்க அம்மா மட்டும்தான் இருந்தோம்.